சுற்றுலா பார்க்கலாம்ல உங்களை எல்லாரையும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அண்ட் இன்னைக்கு எந்தெந்த இடங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆவலாக இருப்போம். ஸோ நல்லா ஸ்வெட்டர் ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்ருங்க, மஃப்ளர் எல்லாம் போட்டுருங்க. என்னது சென்னை வெயிலில் எதுக்கு ஸ்வெட்டர் ஜாக்கெட் நீங்கள் யோஜனை பண்ணுறீங்களா? நோ, இப்போ நம்ம போகிறது காஷ்மீர். நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்கும்போதே நம்மளுக்கு உள்ளூர் அப்படியே மெய்சிலிருக்கும். அந்த காட்சிகளை பார்க்கும்போதும், இயற்கை வளம் பார்க்கும்போதும், கடவுளோட அற்புதங்கள் பார்க்க போகும்போதும் அண்ட் டெஃபினட்டாக அவ்வளோ சில் பார்த்தா உங்களுக்கு இருக்கிற வெயிலே உங்களுக்கு மறந்துடும். ஸோ அதனால் ஸ்டே டியூன் அண்ட் வீல் கோ டு த ஷோ. இப்போ நம்ம ஒரு மூவி பார்க்குற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணிடலாம். அப்படியே காஷ்மீர் பள்ளத்தாக்கோட சீனரி, அப்படியே ஒரு பனிமலை, அங்கேருந்து அப்படியே நம்ம போனோம்னாக்க நம்ம குல்மார்க் நம்ம போய் பார்க்க போகிறோம். அப்போ வணக்கம். நம்ம தொடர்ந்து காஷ்மீரில் இருக்கிற பல்வேறு இடங்களை பார்க்கும்போது இப்போ குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக் லொக்கேஷன்ஸ் அதை பற்றி கொஞ்சம் அடிஷ்னலாக பார்க்கும்போது ட்ரவுட் ஃபிஷ் ஃபார்ம்னு ஒரு இடம் நம்ம சொல்கிறோம், பாப்புலர் அட்ராக்ஷனுங்க. பர்டிகுலர்லி இயற்கையை ரசிக்கும் நபர்களுக்கும் அந்த ஆங்கிலர்ஸ் வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் காஷ்மீர் வேலியில் இதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ட்ரவுட் ஃபிஷ் ஃபார்ம் கொக்கர்நாக் என்ற ஒரு பகுதியில் அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அது ஒரு 80 கிலோமீட்டருங்க ஸ்ரீநகர்லேருந்து இந்த ஏரியாவுக்கு போகணுன்னா இருக்கணும்.
இதுக்கும் ஒரு வரலாற்று இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அது வரலாற்று பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷரால் இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப குரூஷியல் ரோல் ப்ளே பண்ணிட்டு அந்த பர்டிகுலர்லி இந்த ட்ரவுட் ஃபிஷ்ஷை பாதுகாப்புறதுக்கும் அதுக்கான ப்ரீட் பண்ணுறதுக்கும் அதை வந்து இனப்பெருக்கத்துக்கும் இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப இதாச்சு. பர்டிகுலர்லி நம்ம சொல்லக்கூடிய இந்த ரெயின்போ ட்ரவுட்டு அப்புறம் ப்ரௌன் ட்ரவுட்டுன்னு சொல்கிறோம். இனப்பெருக்கம் மற்றும் அதை வந்து அழியாமல் தடுப்பதற்கு இந்த ஃபார்ம் வந்து ரொம்பவே கை கொடுத்தது இந்த பிரிட்டிஷராலன்னு சொல்லுவாங்க. ஆக்டிவிட்டீஸ் இதில் என்னென்ன நம்ம பண்ணலான்னு சொன்னால் மெயினாக வெல் மெயின்டைன் பாண்ட்ஸும் ஸ்ட்ரீம்ஸ் எல்லாம் இந்த ஃபார்மில் உங்களுக்கு பார்க்க முடியும். இது வந்து ஒரு ஃபிஷ் ஃபார்மிங் பற்றி நம்ம எப்படி வந்து ஒவ்வொரு வகையான அக்ரிகல்ச்சர் சொல்கிறோம், வேளாண்மை சொல்கிறோம், கால்நடை மற்றும் கோழிகள் வளர்ப்பது பல்வேறு அதை பற்றி இது பண்ணுறோம். அதே மாதிரி கடலில் மீன்பிடி தொழிலை பற்றி பார்க்குறோம். அந்த வகையில் ஃபிஷ்ஷை பற்றி உள்ள ஃபிஷ் ஃபார்மிங் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா குறிப்பிட்ட ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் ஃபார்மிங்னா இந்த ஃபார்ம் விசிட் வந்து ரொம்பவே உங்களுக்கு இதாக இருக்கும். இன்ஃபேக்ட் அதை ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக விசிட் பண்ணுறாங்க. ஆண்டு முழுவதும் இது திறந்திருந்தால் கூட பெஸ்ட் டைம் இந்த மீன் பிடிக்கும் இதெல்லாம் கண்காணிக்கிறது மார்ச் டு அக்டோபர் என்று சொல்லுவாங்க. இதுதான் வந்து இந்த ட்ரவுட் ஃபார்ம் வந்து ரொம்ப ஒரு பெரிய அட்ராக்ஷனாக திகழ்கிறதுக்கான காரணம். நீங்கள் இங்கே பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்துருப்பீங்க இல்லையா, காஷ்மீரி வீடு அப்படின்னு சொல்லுவோம், காஷ்மீரி ஹவுஸ். ட்ரெடிஷ்னலாக காஷ்மீரில் பண்ணக்கூடிய ஹவுஸும் அந்த அவங்களோட யுனிக் ஆர்கிடெக்சரல் ஸ்டைல் அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய கட்டடங்களாக இருக்கும். குறிப்பாக இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மரம் மற்றும் பிரிக்ஸு, செங்கல் மரம் இதை மிக்ஸ் பண்ணி அவங்க போடுறாங்க. இன்ட்ரிகேட் கார்விங்ஸ் உங்களுக்கு தெரியும். ஏன் நம்ம ஹிமாச்சல் பிரதேஷில் வந்தாலே இந்த மாதிரி சில வீடுகள் பார்க்க முடியும். இதை பர்டிகுலர்லி ரூஃபை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெவி ஸ்னோஃபால், இந்த பனி அதை தாங்கக்கூடிய லெவலில் அதோட ரூஃபை பண்ணியிருப்பாங்க. நம்ம அப்படியே உள்ளே போய் இன்டீரியர்ஸ் பார்த்தோம்னா அந்த இன்ட்ரிகேட் கார்விங்ஸு, டெக்கரேஷன், அதே மாதிரி காஷ்மீரில் பார்த்திங்கன்னா காஷ்மீரி கார்பெட், எப்படி டர்க்கியோட கார்பெட் சொல்கிறோமோ காஷ்மீர் கார்பெட்ஸுக்கு ஒரு தனி ரொம்ப ஹேண்ட்மேட் கார்பெட்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி வால்நட்டு உருவாக்கக்கூடிய மரத்தை பயன்படுத்தி ஃபர்னிச்சர் பண்ணியிருப்பாங்க. பெரிய பெரிய விண்டோஸ் நீங்கள் பார்க்கலாம் இவங்களுக்கு. அதில் என்ன நேச்சுரல் லைட்ஸை வரக்கூடிய அளவில் அவங்க வந்து அதற்கான ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. அண்டு அதுக்கு டபுள் அட்வான்டேஜ் என்னென்னா, நமக்கு அந்த ஒரு பக்கம் அந்த பெரிய விண்டோஸ் பார்ப்போம், இன்னொரு பக்கம் அதுலேருந்து ஸ்டன்னிங் எக்ஸ்டீரியர்ஸ் நம்மளால் அதை என்ஜாய் பண்ண முடியும்.
ஐம் ஷூர் நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த எபிசோடை. நம்ம இன்னும் டிஃப்ரெண்ட் இடங்கள் இந்த ஏரியாவில் அப்படியே பூந்து நிறைய இடங்கள் போய் பார்க்க போகிறோம். ஸ்டே டியூன்ட் அண்ட் வாட்ச் அஸ் நெக்ஸ்ட் வீக்.